ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைல் சிக்கன் 65 ரெசிபி பார்த்துடலாமா? அதுக்கு 1/2 kg சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சக்தி சிக்கன் 65 மசாலா வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். கியூமின் பவுடர் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் அரிசி மாவும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பினஸ்க்காக கலரி வச்சுக்கலாம். நான் கலரிட்டோன்னே எனக்கு கலர் பத்தலை, ப்ளஸ் காரமும் லைட்டாக பத்தலை. ஸோ 1 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுட்டு தயிர் சிக்கன் சாஃப்டாக வரதுக்காக போட்டு நம்ம மேக்னேட் பண்ணிடலாம். 1/2 hour ஒரு மூடி போட்டு மூட வச்சு அப்புறம் எண்ணெய் காஞ்சதோ ஒன்றா போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிக்கன் 65 ரெடி. இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நமக்கு சமைச்சு தர எல்லாருக்குமே நம்ம சொல்ல வேண்டிய 2 விஷயம். ஒன்று, தேங்க்யூ சொல்லணும். அப்புறம் நமக்கு சமைச்சு தந்த சாப்பாடுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அந்த ஒரு வார்த்தை தான் அவங்க எதிர்பார்த்து நமக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ அதை சொல்கிறதுனால நம்ம யாரும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.